கோடை சீசனை முன்னிட்டு நீலகிரி மலை ரயிலின் சிறப்பு சேவையை கடந்த 4ஆம் தேதி ரயில்வே துறை அறிவித்துள்ளது. அதன்படி மார்ச் 29ஆம் தேதி முதல் ஜூலை 1ஆம் தேதி வரை வெள்ளி முதல் திங்கள் வரை 4 நாட்கள் சிறப்பு மலை ரயில் இயக்கப்படும் என அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகள் சீசன் காலங்களில் அதிகம் வருவதால் அவர்கள் மலை ரயிலில் பயணம் செய்யத்தக்க வகையில் ஏற்கனவே இயக்கப்பட்டு வரும் ஒரு சேவையுடன் கோடை சீசனுக்காக இம்மாதம் 29ஆம் தேதி முதல் ஜூலை 1ஆம் தேதி வரை வாரந்தோறும் வெள்ளி முதல் திங்கள் வரை 4 நாட்களுக்கு சிறப்பு மலை ரயில் இயக்க தெற்கு ரயில்வேயின் சேலம் கோட்டம் முடிவு செய்துள்ளது. மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகைக்கு வெள்ளி சனி கிழமைகளில் காலை 9:10 மணிக்கு சிறப்பு ரயில் புறப்படும். அதேபோல் உதகை கேத்தி இடையே வெள்ளி முதல் திங்கள் வரை காலை 9:45, 11:30 மற்றும் பிற்பகல் 3 மணிக்கு சுற்றுலா சிறப்பு ரயில் இயக்கப்படும் என சேலம் ரயில்வே கோட்டம் தெரிவித்துள்ளது. இம்மாதம் 29ஆம் தேதி முதல் ஜூலை 1ஆம் தேதி வரை வாரந்தோறும் வெள்ளி முதல் திங்கள் வரை 4 நாட்களுக்கு சிறப்பு மலை ரயில் இயக்க தெற்கு ரயில்வேயின் சேலம் கோட்டம் முடிவு செய்துள்ளது. சார்ஜஸ்: மேட்டுப்பாளையம் ஊட்டி ஃபர்ஸ்ட் கிளாஸ் ₹1350, செகண்ட் கிளாஸ் ₹950, குன்னூர் டு ஊட்டி ஃபர்ஸ்ட் கிளாஸ் ₹450, செகண்ட் கிளாஸ் ₹350. என்ன